அனைவருக்கும் வணக்கம். சாய் சங்கரன் அகாடமிக். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள். டிஎன்பிசி குரூப் 2 எக்ஸாமில் ஃபஸ்ட்டு டாப்பிக்காக இருக்குது இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள். ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்னைக்கு. பொருளாதாரத்தின் இயல்புகளில் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா, இந்திய பொருளாதாரத்தின் வளங்கள் பார்க்க போகிறோம். இதில் 10 வகை கொடுத்துருக்காங்க. ஸோ முதல் 5 இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ அந்த 10 வகை என்னெல்லாம் இருக்குங்கிறத முதல்ல பார்க்கலாம். இந்தியா ஒரு கலப்பு பொருளாதாரம். ரெண்டாவது வேளாண்மை ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. வளர்ந்து வரும் சந்தை, வளர்ந்து வரும் பொருளாதாரம், வேகமாக வளரும் பொருளாதாரம். ஆறாவது பார்த்தீங்கன்னா வேகமாக வளரும் பணிகள் துறை. ஏழாவது பேரளவு உள்நாட்டு நுகர்ச்சி. 8 நகரப்பகுதிகளின் விரைவான வளர்ச்சி. 9 நிலையான பேரளவு பொருளாதாரம். 10 மக்கள் தொகை பகுப்பு. இன்னைக்கு இந்த முதல் 5 பார்க்க போகிறோம். முதல் 5 என்னெல்லாம் இருக்குது? இந்தியா ஒரு கலப்பு பொருளாதாரம். வேளாண்மை ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. 3 வளர்ந்து வரும் சந்தை. 4 வளர்ந்து வரும் பொருளாதாரம். 5 வேகமாக வளரும் பொருளாதாரம். இந்தியா ஒரு கலப்பு பொருளாதாரம். இந்தியாவின் பொருளாதாரத்துக்கு சிறந்த எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா கலப்பு பொருளாதாரம் தான். கலப்பு பொருளாதாரம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த கலப்பு பொருளாதாரத்தின் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனியார் துறையும் பொதுத்துறையும் இந்தியாவில் சீராக பணியாற்றி வருகிறது. இதோட கலப்பு பொருளாதாரம்னா என்ன பொருள் பார்த்தீங்கன்னா, தனியார் துறையும் பொதுத்துறையும் சேர்ந்து இந்தியாவில் சீராக பணியாற்றி வருகிறது. முக்கியமான அடிப்படை மற்றும் கனரக தொழில்கள் பொதுத்துறையால் நிர்வகிக்கப்படுகிறது. பொருளாதார தாராளமயமாக்கலினால் தனியார் துறை வளர்ச்சி முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. தனியார் துறையின் வளர்ச்சியும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா, தனியார் துறையும் பொதுத்துறையும் ஒரே கட்டமைப்பின் கீழ் இணைந்து செயல்படுகிறது. இதை தான் நம்ம ஒரு கலப்பு பொருளாதாரம் அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் வேளாண்மை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வேளாண்மை. இந்த வேளாண்மையை அதிகமானோர் வேளாண் தொழிலில் ஈடுபடுவதால் வேளாண்மை பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. வேளாண் தொழில். இதில் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 60% மக்கள் வேளாண்மை மற்றும் வேளாண் சார்ந்த நடவடிக்கையில் ஈடுபடுகின்றனர். 60% மக்கள் பார்த்தீங்கன்னா வேளாண்மை மற்றும் வேளாண்மை சார்ந்த நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனர். இதில் 17% பார்த்தீங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி வேளாண்மை துறையில் இருந்து கிடைக்கிறது. 17% மொத்த உள்நாட்டு உற்பத்தி வேளாண்மை துறையில் இருந்து கிடைக்கிறது. மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படிங்கிறது இங்கிலீஷில் எப்படி டினோட் பண்ணுறாங்கன்னா ஜிடிபிங்கிறது கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். இந்த மொத்த உள்நாட்டு உற்பத்திங்கிறத எப்படி நம்ம டிஃபைன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓராண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட மொத்த பண்டங்கள் மற்றும் பணியின் மொத்த பணமதிப்பு தான் மொத்த உள்நாட்டு உற்பத்தி. அதாவது மொத்த உள்நாட்டு உற்பத்திங்கிறது ஓராண்டில் இந்தியாவிற்குள் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகள் அவற்றின் மொத்த பணமதிப்பு தான் மொத்த உள்நாட்டு உற்பத்தி என்று அழைக்கப்படுகிறது. இதில் வேளாண்மை துறை 17% வேளாண்மை துறையிலிருந்து கிடைக்கிறது. இந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தி எப்படி இங்கிலீஷில் டினோட் பண்ணுறாங்கன்னா ஜிடிபி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். இந்த வேளாண்மையை எப்படி நம்ம இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க இந்தியாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசுமை மாறா புரட்சி மற்றும் உயிர் தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளால் தன்னிறைவு அடைந்ததுடன் அல்லாமல் உபரி உற்பத்தி அடைந்துள்ளது. உபரிங்கிறது எக்ஸ்ட்ரா நம்ம வேளாண்மையில் அதாவது கண்டுபிடிச்சிட்டு வரோம், அதாவது உற்பத்தி பண்ணிட்டு வரோம் அப்படின்னு அர்த்தம். இந்த பசுமை மாறா புரட்சி மற்றும் உயிர் தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளால் வேளாண்மை தன்னிறைவு அடைந்ததுடன் அல்லாமல் உபரி உற்பத்தியும் அடைந்துள்ளது. உபரி உற்பத்திங்கிறது அளவுக்கு அதிகமான, அதாவது நம்ம பயன்படுத்தினது போக மிச்சம் உபரியாக உற்பத்தி செய்கிறாங்க வேளாண்மையில். பழங்கள், காய்கறிகள், வாசனைப் பொருட்கள், தாவர எண்ணெய், புகையிலை, விலங்குகளின் தோல் இவையெல்லாம் வேளாண்மை துறையில்
உள்ள முக்கிய பொருட்கள். இதை வந்து பன்னாட்டு வாணிபத்தின் மூலம் பொருளாதாரத்திற்கு வலு சேர்க்கின்றன. இந்த பழங்கள், காய்கறிகள், வாசனைப் பொருட்கள், தாவர எண்ணெய், புகையிலை, விலங்குகளின் தோல் முதலிய முக்கியமான இந்திய வேளாண் பொருட்களை பன்னாட்டு வாணிபத்தின் மூலம் பன்னாட்டுக்கு ஏற்றுமதி செய்வதன் மூலம் பொருளாதாரத்திற்கு வலு சேர்க்கின்றன. மேலும் வேளாண்மை துறை வந்து பொருளாதாரத்திற்கு வலு சேர்க்கிறது. நெக்ஸ்ட் 3வது வந்து வளர்ந்து வரும் சந்தை. முன்னேறி கொண்டிருக்கும் நாடுகளுக்கிடையே இந்தியாவின் சந்தை பிற நாடுகளுக்கு பல்வேறு வாய்ப்புகளை வழங்கி வருகிறது. வளர்ந்து வரும் சந்தைங்கிறது வந்து இந்தியா வந்து முன்னேறி கொண்டிருக்கும் நாடுகளுக்கிடையே இந்தியாவின் சந்தை பிற நாடுகளுக்கு பல்வேறு வாய்ப்புகளை வழங்கி வருகிறது. நிலைத்த உள்நாட்டு உற்பத்தியால் இந்தியாவில் உள்ள நிலைத்த உள்நாட்டு உற்பத்தியால் பிற நாடுகள் வந்து அந்நிய முதலீடுங்கிறது வந்து அந்நிய நேரடி முதலீடு எஃப்டிஐ, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அந்நிய நேரடி முதலீடு ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் மற்றும் அந்நிய நிறுவன முதலீடுக்கும் பெரும் ஆர்வம் கொண்டுள்ளது. இந்தியாவிடம் வந்து அந்நிய முதலீடு செய்வதற்கு வந்து மற்ற நாடுகள் வந்து பெரும் ஆர்வமாக இருக்கிறது. அந்த எஃப்ஐஐங்கிறது வந்து அந்நிய நிறுவன முதலீடு. இதை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் அந்நிய நிறுவனமும் நம்மளோட நாட்டில் முதலீடு செய்வதற்கு பெரும் ஆர்வமாக இருக்கிறது. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து குறைந்த முதலீடு, குறைவான இடர்பாட்டு காரணி, இதனால அதிகமான வளர்ச்சி ஏற்படுகிறது. இந்தியாவில் வந்து எல்லாரும் எதுக்கு எஃப்டிஐ அண்ட் எஃப்ஐஐ அதை மென்ஷன் பண்ணுறதுக்கு வந்து பெரும் ஆர்வமாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து குறைந்த முதலீடு, குறைவான இடர்பாட்டு காரணியினால் அதிகமான வளர்ச்சி அவங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்தியாவில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஃபாரினர்ஸ் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கிறார்கள். அதனால் இந்தியா வந்து ஒரு வளர்ந்து வரும் சந்தையாக இருக்கிறது. 4வது பார்த்தீங்கன்னா வளர்ந்து வரும் பொருளாதாரம். இந்தியாவோட பொருளாதாரம் எப்படி வருது அப்படின்னா உலக பொருளாதாரத்தில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இந்தியா 7வது இடத்தில் உள்ளது. மொத்த உள்நாட்டு உற்பத்திங்கிறது அப்படியே சொன்னால் ஜிடிபி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். இந்த மொத்த உள்நாட்டு உற்பத்திங்கிறது ஓராண்டில் இந்தியாவில் உற்பத்தி செய்யக்கூடிய பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த பண மதிப்பை குறிப்பிடும். இந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இந்தியா வந்து எந்த இடத்தில் இருக்குதுன்னா 7வது இடத்தில் உள்ளது. வாங்கும் சக்தியில் அதாவது பிபிபின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி, வாங்கும் சக்தியில் இந்தியா 3வது இடத்தில் உள்ளது. பர்ச்சேசிங் பவர் பேரிட்டியில் இந்தியா வந்து 3வது இடத்தில் உள்ளது. இந்த விரைவான பொருளாதார வளர்ச்சியினால் G20 நாடுகளில் இந்தியா இடம்பெற்றுள்ளது. ஸோ 5வது பார்த்தீங்கன்னா வேகமாக வளரும் பொருளாதாரம். இந்திய பொருளாதாரம் இப்போ எப்படி இருக்குன்னா அதிக நிலையான வளர்ச்சியுடன் காணப்படுகிறது. இந்திய பொருளாதாரம் 2016-17 சீன மக்கள் குடியரசு நாட்டிற்கு அடுத்தபடியாக மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 7.1% இந்தியா எட்டியுள்ளது. அதாவது சீன மக்கள் 2016-17 ஆண்டில் சீன மக்கள் குடியரசு நாட்டிற்கு அடுத்தபடியாக மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இந்தியா வந்து எத்தனை சதவீதம் அடைந்துள்ளதுன்னா 7.1% அடைந்துள்ளது. ஸோ இதிலிருந்து உலகின் வேகமாக வளர்ந்து வரும் நாடுகளுக்கிடையே இந்தியா மிக வேகமாக வளர்ந்து வருகிறது என்பதை நாம் அறியலாம். உலகின் வேகமாக வளர்ந்து வரும் நாடுகளுக்கிடையே இந்தியா மிக வேகமாக வளர்ந்து வருகிறது என்பதை நாம் அறியலாம். இந்திய பொருளாதாரத்தின் பலங்களில் வந்து முதல் 5 பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் 5 வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.